Like a Hellcat. Hi friends, welcome to Yadav's blog. நம்ம யூடியூப் சேனல் நேம் வந்து நேச்சுரல் ஃபுட்டி பாயிண்ட் அப்படின்னு இருந்ததை ரீநேம் பண்ணி யாதவ்ஸ் பிளாக்னு வச்சுருக்கோம். ஓகே, இன்றைக்கான வீடியோவில் நம்ம இது பார்க்க போகிறது மின்ட் சிக்கன், தமிழில் வந்து புதினா சிக்கன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். சீரகம், மிளகு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கர்ட் கொஞ்சம், நெக்ஸ்ட் புதினா, லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், நெக்ஸ்ட் நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச லெக் பீஸ். உங்களுக்கு வேணால் நீங்கள் லெக் பீஸ் எடுத்துக்கலாம். லெக் பீஸ் கிடைக்கல அப்படின்னிங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் சிக்கன், போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம புதினா, பச்சை மிளகாய், கொத்தமல்லி மூணையும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி கோடு கோடாக அறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மசாலா தடவும் போது அந்த மசாலா வந்து நல்லா சிக்கனுக்குள்ளே எல்லா பக்கமும் போகும். நம்ம எண்ணெயில் போடும்போதும் நல்லா ஃப்ரை ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் மூணும் இருக்குது. நம்ம இதை மூணையும் ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ வந்து சீரகமும் மிளகும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் தயிர் ஆட் பண்ணிக்கலாம் அதில். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்கன் எடுத்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த ஹோல்ஸ்குள்ளேயெல்லாம் நல்லா தடவி விட்டுக்கோங்க. இதை வந்து நான் இப்போ வந்து நாளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி எடுத்து மேலே வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நல்லா இதை வெயிலில் ஊற வைக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே ஊற வைக்கிறதுனால ஊற வைக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா எசன்ஸ் இறங்கணும். நீங்கள் 1 ஹவர் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா 1/2 ஹவரில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு 1/2 ஹவர் நல்லா ஊற வச்சிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு நம்ம தோசைக்கல் எடுத்து நம்ம மேலே வச்சாச்சு. நீங்கள் தோசைக்கல்லில் போடுறதுனால போடலாம், ஆயிலில் போடுறதுனால போடலாம். ஆயிலில் போடுறதுக்கு நீங்கள் கன்ஃபார்ம் 1 ஹவர் ஊற வச்சே ஆகணும். இப்போ வந்து நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆயில் ஊற்றியாச்சு. நம்ம லெக் பீஸ் எடுத்து இப்போ ஆயில் வச்சுக்கலாம். ஆயில் வைக்கும்போது பார்த்து வைங்க. நான் வந்து 2வது பீஸ் அப்படியே வைக்க போகிறேன். நீங்கள் வந்து இதை திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு 20 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் ஒன்ஸ் சிம்பிளையே வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா க்ளோஸ் பண்ணி வச்சும் சுட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி ஆனியன், லெமன் வந்து நான் சொல்லியிருந்தேன். லெமன் வந்து எடுத்து நீங்கள் மேலே புழிஞ்சு விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எங்கள் அம்மா இதை டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. இப்போ வந்து எங்கள் அம்மா எடுத்துகிட்ருக்காங்க. லெமன் எடுத்து முதல்ல புளிகிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு லெமன் ஊற்றினா தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ எங்கள் அம்மா எடுத்து சாப்பிட்றாங்க. பாருங்க, இதுதான் எங்கள் அம்மா. எப்படிமா இருக்கு டேஸ்டெல்லாம் உன் பையன் செஞ்சது? நல்லா சூப்பராக இருக்குது. அந்த புதினாவோட ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கியிருக்கு.
உங்களுக்கு புரிஞ்சுச்சா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஓகே பாய். உங்களை தான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.